ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹயாத் சமையல். இன்றைக்கி நம்ம ஹயாத் சமையல் சேனலில் ஒரு சூப்பரான சம்மர் ரெசிபி 2 வகையான மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். ஒன்று பனானா மில்க் ஷேக், இன்னொன்று மேங்கோ மில்க் ஷேக். ரெண்டும் எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பெரிய மிக்ஸி ஜாடி எடுத்து வச்சுக்கலாம். அதில் நான் ஒரு பெரிய சைஸ் மாம்பழத்தை எடுத்திருக்கேன். அதை நல்லா தோலெல்லாம் சீச்சிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாம்பழத்தை எல்லாத்தையும் நம்ம இந்த மிக்ஸி ஜாடியில் போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு இதில் நான் தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கிறேன். நான் இப்போ ஒரு பெரிய சைஸ் மாம்பழத்துக்கு 1/2 கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் சுகருக்கு தகுந்தாப்பில் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. 1/2 கப்புங்கிறது இது சரியான அளவாக இருக்கும். கூட இதோட நான் ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கூலிங் ரொம்ப அதிகமாக தேவையில்லைன்னா நீங்கள் சேர்த்துக்க வேணாம். ஏன்னா நம்ம பால் 1 லிட்டர் பால் சேர்க்க போகிறோம். நல்லா காய்ச்சி ஆற வச்சு சில்லுன்னு இருக்கிற பால் தான் நம்ம சேர்த்துக்கிறோம். அதனால் நீங்கள் ஐஸ் க்யூப் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா வேணாம். நான் இப்போ இதில் 1 லிட்டர் பால் நான் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா கிரைண்ட் பண்ணியாச்சு. நம்மளுக்கு மேங்கோ மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இதை நான் ஒரு கிளாஸில் ஊற்றி காமிக்கிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம பனானா மில்க் ஷேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கும் நீங்கள் ஒரு பெரிய மிக்ஸி எடுத்துக்கோங்க. அதில் நான் 2 பெரிய வாழைப்பழத்தை நான் இதில் சேர்த்துக்கிறேன். அப்படி நீங்கள் செவ்வாழைப்பழம் சேர்க்கறதா இருந்தால் ஒரு வாழைப்பழமே போதும். வாழைப்பழம் சேர்த்ததுக்கப்புறம் இதில் சுகர் சேர்த்துக்கலாம். நான் 1/4 கப் அளவு நான் சுகர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைன்னா சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் 1/2 லிட்டர் அளவு பால் சேர்க்க போகிறோம். அதுக்காக தான் நான் 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இதில் ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க கூலிங்காக. ஐஸ் க்யூப் சேர்த்ததுக்கப்புறம் இதில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். ஐஸ் க்யூப் வேணாங்கிறவங்களுக்கு வேண்டாம். இப்போ பால் நான் காய்ச்சின பால் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு நான் ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி இந்த பாலை சேர்த்துக்கிறேன். அளவு தான் நம்ம இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வெண்ணிலா ஐஸ்கிரீம் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை எல்லாத்தையும் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு டேஸ்டியான பனானா மில்க் ஷேக்கும் ரெடி ஆகிடுச்சு. ரெண்டுமே ஒரு சூப்பரான ஈஸியான ஒரு மில்க் ஷேக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பனானா மில்க் ஷேக்கை நான் ஒரு கிளாஸில் ஊற்றிக்கிறேன். அளவுதான் நம்மளுக்கு பனானா மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. இதில் லாஸ்ட்டாக நான் டெக்கரேட்காக பாதாம் சேர்த்துக்கிறேன். பொடிசாக நல்லா துருகின பாதாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. பாதாம், முந்திரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பரான 2 மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ்.